இப்போ வந்து அந்த இன்ஃப்ளூயன்ஸா வைரஸ் பயங்கரமா பரவிட்டு எல்லாருக்கும் காய்ச்சல், இருமல் வந்துகிட்டு இருக்கு. அதுல காய்ச்சல் 2, 3 நாள்ல போயிட்டாலும் இருமல் தொடர்ச்சியா இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து என்னன்னா, இப்போ வந்திருக்கிற அந்த H3N2 என்ற இன்ஃப்ளூயன்ஸா வைரஸ் வந்து ஈஸியா வந்துட்டு லோவர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட்டுக்கு பரவுது. அதாவது தொண்டையில இருந்து கீழே வந்து அந்த சுவாச குழாய்களுக்கு ஈஸியா பரவுதுன்றது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது வந்துட்டு அப்படி பரவுறதுனால அந்த இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா வீக்கம் ஆயிடுது, ரெட் ஆயிடுது, அந்த இடத்துல கொஞ்சம் சுருக்கி போகுது. இது பேர் தான் நம்ம வந்து பிராங்கைட்டிஸ்ன்னு சொல்றாங்க. இப்படி ஒருத்தவங்களுக்கு வந்து பிராங்கைட்டிஸ் வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த ரெட்னஸ் சரியாகிறதுக்கு நம்மளுக்கு 4ல இருந்து 8 வாரம் வந்து எடுக்குது. இதனாலதான் வந்துட்டு இந்த இன்ஃப்ளூயன்ஸால வந்து இருமல் வந்து அதிகமா இருக்கு. ட்ரீட்மெண்ட் ரொம்ப சிம்பிள். நீங்க உங்க சைட்ல இருந்து ஆவி பிடிக்க மறந்துடாதீங்க. ஆனா இதுல விக்ஸ், தைலம் அந்த மாதிரிலாம் எதுவுமே போட வேணாம். அதே மாதிரி ஆவி பிடிச்சி முடிச்சோன்னு கொஞ்சம் செஸ்ட் பிசியோதெரப்பி கொடுங்க. மற்ற ட்ரீட்மெண்ட்லாம் டாக்டர் சொல்லுவார்.